பெண்கள் கூட்டத்துக்கு வாழ்த்தி வரவேற்கின்ற இயேசு நாமத்தால ஒவ்வொரு பெண் கூட்டத்தில் நம்ம தொடர்ந்து அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயர் நிருபத்தை நம்ம தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை வர நாளிலேயே நாம் எபிரேயர்ல 11ஆம் அதிகாரத்தில் சில காரியங்கள் நாம் இந்த விசுவாச பட்டியலை கர்த்தர் நமக்கு கிருபை செய்தார். இந்த நாளிலும் எபிரேயர் 11:22 வசனம் 23 வசனத்தை பார்க்கலாம். மோசே பிறந்த போது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை 3 மாதம் உடைத்தார்கள். அல்லேலூயா. விசுவாசத்தினாலே மோசே அந்த பிறந்த அந்த நாட்கள்ல எப்படி ஒரு மிகப்பெரிய இரட்சகனாக அவன் எழும்பி ஜனங்களை அவன் எகிப்திலிருந்து கொண்டு போவான் என்று பிசாசு தெரியும். ஒரு மனிதனை கொடுத்த திட்டங்கள் பிசாசுக்கு தெரியும். அல்லேலூயா. இயேசுவுக்கு தெரியும். அதனால் அவனை சிறு குழந்தையிலே அவனை கொலை செய்ய பிசாசானவன் அன்றைக்கு பார்வோனை ஏவி ஆண்டவரே அதே போல 2 வயது இருக்கும்போது அவரையும் ஏரோதேவி கொலை செய்ய நினைத்தான். அவர் இரட்சகர். அல்லேலூயா. அதே போல மோசையும் கொலை செய்ய நினைத்த பொழுது அவங்க அம்மா அப்பாவை பத்தி பைபிள்ல போடப்படல. சிம்சோனுடைய பேரண்ட்ஸ்ட்டு வந்து தூதனானவர் பேசினாரு. ஆண்டவருக்கு இயேசு கிறிஸ்து பேசினாரு. ஹல்லேலூயா. தூதனானவர் பேசினாங்க. பல காரியங்களும் கற்றுக் கொடுத்தாங்க. ஆனா அதே போல மோசையின் தாயிட்டே தகப்பன்ட்டு மோசையை பத்தி பல காரியங்கள் சொன்னாங்க. ஆனா அது வேதத்துல குறிப்பிடப்படவில்லை. ஹல்லேலூயா. மோசையோட பிறந்த அந்த டைம் எதுவுமே நமக்கு வேதத்துல குறிப்பிடப்படவில்லை. அதன் சுருள்கள் கிடைக்கவில்லை. அல்லேலூயா. ஆனா அவன் ஒரு ஸ்பெஷல் பிள்ளை, இவன் ஒரு இரட்சகன், இவன் ஒரு மீட்பை கொண்டு வர பிறந்தவன், இவன் ஜனங்களை விடுவிப்பான் என்று அவனுக்கு சொல்லப்பட்டது அவங்களுடைய தாய் தகப்பனுக்கு. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த பார்வோனுடைய கட்டளை வந்தவுடன் இந்த குழந்தை மிகப்பெரிய தலைவனாக எழும்பும், இந்த குழந்தைய நம்ம என்ன செய்யணும், நம்ம பாதுகாக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேற வேண்டும். இவனை ஒரு இரட்சகனாக கர்த்தர் இந்த பூமிக்கு அனுப்பினார். கர்த்தருடைய திட்டம் நிறைவேற வேண்டும். அது ஒரு நாளும் குலைஞ்சு போகக்கூடாது, அது அழிந்து குலைந்து போகக்கூடாது என்று சொல்லி அவங்க என்ன செஞ்சாங்க, மோசையை கொண்டு எல்லா குழந்தைங்களையும் அந்த நேரம் கொலை செய்யும் பொழுது அவங்க தாய்க்கு கட்ட விசேஷத்தை ஞானத்தை கொடுத்து ஒரு நிலக்கீழ் ஒரு பெட்டி எடுத்து அதில் பூசி எந்த ஓட்டை வராம எந்த தண்ணீர் உள்ள போகாம நல்லா சுத்தி நிலக்கழிச்சு பூசி அது கம் மாதிரி நல்லா ஒட்டிக்கிடும், பேஸ்ட் மாதிரி. அதுல ஒரு நாணல் பெட்டியில எடுத்து மோசையை நதியில விட்டுட்டாங்க. தேவன் மிக சரியாக யார் கண்ணில் மோசை பாட வேண்டும் என்று நினைத்தாரோ கர்த்தர் அதுக்கு முன்பதாக ஆயத்தம். பார்வோன் கட்டளை வரும். அப்போ மோசையை கொண்டு எங்க வைக்கணும், மோசை எங்க உருவாக்க வேண்டும், தேவனுடைய திட்டம். அல்லேலூயா. எல்லா மனிதனுக்கும் பரலோகத்துல ஒரு திட்டம் உண்டு. அல்லேலூயா. ஒவ்வொரு பிறக்கின்ற மனிதனுக்கும் மனுஷிக்கும் கர்த்தர் திட்டம் வைத்துள்ளார். அல்லேலூயா. அவங்க அந்த தன்னை பிறந்தவுடன் அவங்க வளரும் போது அவங்க கர்த்தருக்குன்று தன்னை ஒப்புவித்து கர்த்தரோடு இசைந்திருக்கும் போது ஆண்டவருடைய பிளான் அவங்க வாழ்க்கையில் வெளிப்படும். ஆனா அவங்க ட்ராக் மாறி தேவனுடைய திட்டத்துக்கு மாறி அவங்க சுய ஞானத்துல சுய பலத்தை ஓடும் பொழுது தேவன் அவங்க வாழ்க்கையில திட்டங்கள் அது மாறி அவங்க சுய திட்டத்திலே போய் எங்கேயோ போய் விழுந்து ஏதோ ஆகி கடைசியாக அவங்க எப்படியாவது ஆண்டோட வந்து சேர்வாங்க, ஒரு நாள் வந்து சேர்வாங்க. அல்லேலூயா. அதே போல மோசேயோட தாய் தகப்பன் தான் இதுல முக்கிய பங்கு. அவங்க அந்த நாள்ல விசுவாசனால மோசே மிகப்பெரிய ரட்சகன், அவன் ஒரு மீட்பு உண்டு பண்றேன் என்று அறிந்து கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தை நிறைவேறும் அந்த விசுவாசம் அவங்க காத்துக்கிட்டாங்க. அல்லேலூயா. அதனால அவங்க மோசே என்ன செஞ்சாங்களா, அந்த பார்வோனுடைய கைக்கு தப்பு வைத்தார்கள். அல்லேலூயா. அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசனாலே ராஜான கட்டளைக்கு அவங்க பயப்படல. ராஜாவுக்கு தெரிஞ்ச இந்த குழந்தை எப்படி நீங்க விட்டு வச்சிருக்கலாம், நான் எல்லா பிள்ளைகளையும் கொலை செய்ய வேண்டும் என்று சொன்னேன் என்று அந்த நேரத்திலையும் அல்லேலூயா விசுவாசமானது நம்பப்படுதுன்னு ஒரு காணப்படும் நிச்சயம். அல்லேலூயா. நான் முதலாவது தேவனுடைய கட்டளைக்கு தான் கீழ்ப்படிய வேண்டுமே தவிர உலக கட்டளைக்கு கீழ்ப்படியக்கூடாது. அது யாரா இருந்தாலும் ஏற்று தான் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதே போல மோசையோட பேரண்ட்ஸும் இது தேவ திட்டம், பல திட்டம், இதுல மிகப்பெரிய திட்டம் இருக்குது, நம்ம கண்டிப்பா மோசையை தப்பிச்சு ஆகணும் என்று சொல்லி அவங்க இணைஞ்சு என்ன செஞ்சாங்க, ராஜாவுக்கு எதிர்த்து நின்று தேவனுடைய கட்டளையை மதித்தார்கள். அல்லேலூயா. 3 மாசம் அந்த பிள்ளையை என்ன செஞ்சாங்க, ஒளிச்சு வைத்து அவங்க வளர்த்தாங்க. பின்பு ஒளிச்சு வைக்க முடியாம கொண்டு அங்கு விட்டாங்க. கர்த்தர் சரியான வேலையிலே
பார்வோனுடைய மகளே கொண்டு கர்த்தர் அழைக்க வைத்தார். அல்லேலூயா. அழைக்க வேண்டும் என்று நினைத்து சத்துருவை பாதுகாப்படுத்தி அடைக்க கொடுத்து அங்கே நாபோத் நல்ல ட்ரைனிங் கொடுத்து ஒரு நல்ல பலசாலியாக. அல்லேலூயா. அவன் வேற எங்கேயும் வளர்ந்தா அவ்வளவு ஸ்ட்ராங்கா அத்தனை கலைகளையும் கற்று தேர்ந்திருப்பானா தெரியல. ஏன்னா அந்த காலத்துல ஒவ்வொருக்கு ஒவ்வொரு உயர்ந்த சமுதாயத்தை உயர்ந்த மதிப்புள்ளவர்கள், உயர்ந்த அந்தஸ்துங்க, உயர்ந்த குடியினர் தான் அந்த எல்லா கலைகளையும் கற்றுக்கொள்ள முடியும். ராஜகுமாரர்கள் எல்லாரும் எல்லா கலையும் கற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட நேரத்தை கர்த்தர் சரியான வேலையில கொண்டு அவனை அரண்மனையில் வைத்து எல்லா கலைகளையும் கற்று தேர்ந்து அந்த ஞானத்தை அந்த பலத்தை வைத்து கர்த்தர். அல்லேலூயா. பின்பு ஆவியில உருவாக்கினார். முதல்ல மாம்சத்தை ஞானத்துல உருவாக்கினார் மனுஷர்ல. பின்பதாக 40 வருஷம் வனாந்தரத்துல கொண்டு தன்னுடைய கட்டளைகளுக்கு தான் ஒரு தலைவனாக இப்படி நடக்க வேண்டும் என்று அவர் ஆவில அவர் பலப்பட்டார். அல்லேலூயா. பின்பு கொண்டு அவரை கொண்டு பெரிய காரியங்கள் செய்தார். அல்லேலூயா. விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமார் மகன் என்னப்படி வெறுத்து அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கலாம் தேவனுடைய ஜனங்களோடு கூட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாய் இருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்து நிமித்தம் வரும் நிந்தை அதிக பாக்கியமென்று எண்ணினான். அல்லேலூயா. மோசே வளர்ந்து வர காலங்கள்ல மோசையின் தகப்பன் தாயை பத்தி நான் சொல்லபடி வேத்துல போடப்படவில்லை. ஆனா அவங்களோடு கர்த்தர் பேசினார், தூதன் வந்து பேசினார். எப்படி ஏசவாவோட பேசினாங்களோ அதே போல சிம்சனோட பேரண்ட்ஸ் பேசின மாதிரி இவன் எப்படி வளரான் என்று எல்லாம் அவனுக்கு சொல்லப்பட்டது அவங்க அம்மா அப்பாவுக்கு. அதே போல அவங்க பாதுகாத்தாங்க. அதே போல அவங்க நதியில கொண்டு விட்டாங்க. மோசேக்கு நதியில விட்ட பிற்பாடு அந்த பார்வோனுடைய மகன் என்ன சொல்றா, ஒரு குழந்தை பின்னாடி போகுது. அது யாருன்னா பார்வோனுடைய அக்கா மிரியாம் வந்து போகும் பொழுது இந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு யாராவது கூட்டு வட்டாங்க. அவளே கேட்கும் பொழுது அவங்க அம்மாவே கொண்டு வராங்க. அவங்க அம்மா கையில வளர்க்க அவங்க அம்மா என்று தெரிந்தே, ஆனா அது யாருக்கு தான் தெரியாது, பார்வோனுடைய குமாரத்துக்கு மாத்திரம் தெரியாமல் அவ அங்க எப்படி அரண்மனையில் இருக்கும் பொழுது முழுவதுமாக எகிப்தியருடைய எல்லாவற்றையும் கற்றுத்தேர்ந்தார். அதே போல மறைவாக அவனுடைய தாய் அவனுக்கு ஹல்லேலூயா எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கின்றாள். நம்முடைய எவ்விய எல்லா முறைமைகளையும் ஆராதனைகளையும் மோசே கையில கர்த்தர் வந்து மிகப்பெரிய பொறுப்பை கொடுக்க போகின்றார், மிகப்பெரிய பொறுப்பு செய்ய போகின்றார் என்று தெரிந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்காங்க. ஒரு காலகட்டம் வந்த பொழுது ஆசிரியர் கூட எப்படி செய்ய வேண்டும் என்று முதலாக சபையை துணிகளே கட்டினவர், சபை கூடாரத்தை அல்லேலூயா கட்டினது மோசே. அந்த பெருமை மோசேக்கு மாத்தினா சாரு. அவர் தான் அப்போஸ்தலன் பவுல் வந்து புதிய ஏற்பாட்டுல பெரிய பாஸ்டர் சொல்றாங்க. அதே போல மோசே முதலாக அவர் தான் பெரிய தலைமை பாஸ்டர், தலைமை குரு. அல்லேலூயா. எல்லா பலிபீடத்துக்கான காரியத்தை அவர் பார்க்கிறார். ஆண்டு சொல்றார், எல்லா பலிகள் எல்லாவற்றையும் குறித்து மோசே மாதிரி யாரும் விலக்கி பேசவில்லை. அல்லேலூயா. மோசே போல ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஆசாரியன் எழும்பினதே இல்லை. கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருடைய சிநேகிதன், எல்லா பரிணாமங்களையும் அவர் ஆண்டோடு கூட இணைந்து இருந்தார். அல்லேலூயா. அவர் மிகப்பெரிய இன்ஜினியராக இருந்தார். அல்லேலூயா. அவர் தேவன் சொன்ன எல்லா கட்டளையும் கீழ்ப்படிந்தார். அதே போல ஆண்டவரோடு கூட சேர்ந்து அவர் மலை மேல சென்று அவர் ஆண்டோட அக்னி பிரமாணத்தை வாங்கினார், நியாய பிரமாணத்தை வாங்கினார். அல்லேலூயா. அவரோடு கூட முகமுகமாய் பேச அவருடைய சாயலை கண்டார், எல்லாத்தையுமே கண்டார் மோசே. அதுக்கு எல்லாமே அடிப்படை எங்கிருந்து வந்தது? நம்ம மோசே இன்றைக்கு பேச மோசையின் தாய் தகப்பனுடைய வளர்ப்புகள் அது மறைக்கப்பட்டு இருக்கிறது. ஆனா அவங்களுடைய பங்கு அதுல முக்கியம். அல்லேலூயா. அவங்க அவனை விசுவாசத்துல வளர்த்தாங்க. அந்த தாயானால் சரியான வழியிலே பிள்ளைய வந்து எபிரேய முறைகளை அவங்க வளர்த்தாங்க. ஒரு பக்கம் அரண்மனையில எகிப்திய முறைமையில வளர்க்கலாம், இன்னொரு பக்கம் அவங்க வீட்டுல வரும்பொழுது அந்த தாயிட்ட வரும்பொழுது எபிரேய முறைமைகளை வளர்க்கப்பட்டு அவன் வளர்ந்து வாலிப மகனா வரும்பொழுது அந்த நான் எபிரேயரை வந்து எகிப்திலிருந்து விடுவிப்பேன் அவன் வளரும்போது பார்க்கின்றான். அடிமை செய்கின்ற எகிப்தியராகவும் அவன் பார்க்கணும். அவன் தன்னை பார்க்கின்றான். எப்படின்னா அவங்க அரண்மனையில உள்ள எல்லாருமே எபிரேயர் வந்து அடிமையில வேலை பார்ப்பாங்க. அப்ப அவனுடைய குடும்பம், அவனுடைய உடன் பிறந்தவங்க, அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அங்க அடிமையாக வேலை செய்ய அவன் பார்த்துக்கொண்டே தான் இருப்பான். மறைமுகம் அவங்களுக்கு ஒரு வேலை உதவி செய்யலாம், அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணலாம். எல்லாருமே அங்க எபிரேயர்கள் தான். தன்னுடைய இனம்
இப்படி அடிமைப்பட்டு கிடைக்கிறது என்று அந்த வாலிபனுக்குள்ள ஒரு வைராக்கியம் வந்திருக்கும். ஹல்லேலூயா. நான் எப்படி அவங்களை மீட்பேன், கர்த்தர் எங்க அம்மா சொன்ன மாதிரி என்னை கொண்டு ஒரு நாள் செய்வார் என்று அந்த மோசைக்குள்ளாக சிறு வயதிலேயே அவங்க அம்மா அதை ஊட்டி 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 என்ன சொன்னாங்க வளர்த்ததுனால அவன் 1 வயது வரும்பொழுது நான் தான் ரட்சகனாக கர்த்தனை ஏற்படுத்தினார், நான் என்னை இங்கேருந்து விடுவிப்பார். ஆனா எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆண்டவர் அவன் அதுக்கு முன்னாடி பார்க்கல வைக்கல. அவன் 40 வருஷம் வனாந்தத்தை போன பிற்பாடுதான் அந்த முச்சில்ல ஆண்டரை பார்த்த பிற்பாடு அவன் அதில் ட்ரைனிங் ஆகிறான். ஹல்லேலூயா. அதுக்கு முன்னாடி அவங்க அம்மா அப்படி சொல்லி வளர்த்தாங்க, எபிரேயன் தேவன் யெகோவா என்று சொல்லி வளர்த்தார்கள். ஹல்லேலூயா. அதனால அவன் என்ன செஞ்சானா, அந்த அரண்மனையில உள்ளதை காட்டிலும் எனக்கு இந்த வாழ்க்கை பெர்மனன்ட் கிடையாது, இது ஒரு டெம்பரரி வாழ்க்கை தான், இனி நான் போக போற வாழ்க்கை தான், எனக்கு சொந்த தேசம் ஒன்று உண்டு, இது எங்களுடைய அடிமையின் தேசம். ஹல்லேலூயா. இந்த எகிப்துக்கு நான் அதிகாரி, எங்க அப்பா அதிகாரி. யோசித்து பாருங்க, ஒரு ராஜாவோட பையனை வளர்றான். அவங்க அம்மாவும் ஒரு ராஜாவோட மகள். அப்ப எங்க அம்மா இங்க ஆளுகை செய்யறாங்க. இவங்க என்னோட சொந்தம் கிடையாது. இந்த குடும்பமும் இந்த இடமும் இந்த ஜாதியும் இந்த நிலைமையும் இந்த செல்வ செழிப்பு எனக்கு நிரந்தரம் கிடையாது. நான் எவ்வளவு செல்வ செழிப்புல யோபு பக்தன் போல கண்மலையில் தேனா என் கையா கால கழுன, பாலால் என் கால கழுன, நெய்யினால் என் கால கழுன என்று சொல்லி, நெய்யால நான் குளிச்சு என்று சொல்லி, அப்படிப்பட்ட செல்வ நிலை எனக்கு வெறும் டெம்பரரி லைஃப் தான், அநித்தியமானதான். நான் அநித்தியமான ஒரு வீடு பலவத்தை எனக்கு உண்டு. அதே போல பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் ஒரு தேசம் உண்டு. அந்த தேசம் என்னன்னு தெரியாது. ஆனா அந்த தேசத்துக்கு என் ஜனங்களும் நானும் நாங்கள் விடுதலையாக வாழும், இங்கே மாறி அவங்கள அடிமைத்தனம் பட்ட யாரும் முடியாது என்று சொல்லி அவனுக்குள்ள அந்த இருந்த அந்த எண்ணம் தான் என்னதை பண்ணிச்சு. அவன் என்னதான் அரண்மனையில செல்ல சுகமா வாழ்ந்தாலும் அவனுடைய மனது ஃபுல்லா தன்னுடைய சகோதரர்கள் தண்ணீங்கன்னா அங்க ஐயோ கஷ்டப்படுறாங்களே, நான் நல்லா வாழ்ந்தானா என் ஜனங்கள் கஷ்டப்படுறாங்க என்று. அதுதான் உண்மையான ஒரு ரட்சகனுக்குள், உண்மையான ஒரு தலைவனுக்குள் இருக்க வேண்டிய ஒரு குணாதிசயம். அல்லேலூயா. தலைவன் எப்படி சுகபகமா வாழ்ந்தாலும், நான் இப்படி வாழ்றேன், என் ஜனத்துக்கு கிடைக்கணுமே, என் பிள்ளைங்க, என் தோழர்கள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என் ரிலேட்டிவ்ஸ் கஷ்டப்படுறாங்க என்று நினைப்பது ஒரு பாரம், ஆத்ம பாரம். ஐயோ என் குடும்பம் அழியுது, என் குடும்பம் ஆண்டு ஏற்றுக்கொள்ள நரத்து போறாங்க, அவங்க மீட்படைய வேண்டுமே என்று யாருக்குள்ள பாரம் வருது அவங்களை கொண்டு கத்த பெரியக்காங்க செய்வார். அல்லேலூயா. அதே போல மோசேக்கு அப்படிப்பட்ட எண்ணங்கள் வந்தது. அநித்தியமான அந்த பாவ சந்தோஷமான எகிப்தின் கலைகள், எகிப்தின் எல்லாமே அவங்க அந்நிய காரியங்கள், அந்நிய தெய்வத்தை வணங்கினாங்க. அதே போல அவங்க குடித்து வெறுத்து எல்லா கற்றுக்கொண்டாங்க. அவங்க அந்த 10 வாதை அடையாளம் என்னென்னால் அவங்க ஒவ்வொன்றையும் அவங்க கடவுள் போல வணங்கினாங்க. அதனால அந்த கடவுள் மேலதான் கட்ட நீதி செலுத்தினாங்க. இல்லையா? அந்த 10 அப்படி அவங்க பெரிய பெரிய அவங்க கடவுளாக மதித்த காரியங்கள். அதனால நீ ஒண்ணுமே இல்லை, நான் தான் என் வல்லமை பெருசு என்று கட்ட அவனுடைய அந்த எகிப்தின் தேவர்கள் பேரை கட்ட நீதி செலுத்த என்ற ஒரு வசனம் போடப்பட்டுள்ளது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல. அல்லேலூயா. கட்ட அதில் நீதி செலுத்தினார், மோசே கொண்டு செய்தார். அவனுடைய மனது முழுவதுமாக அவன் உடம்புதான் அங்கு இருந்தது தவிர விசுவாசனால் அவன் காணாத அந்த கானான் நாட்டை கண்டான், இங்கு நிறந்த மலை என்று கண்டான். அல்லேலூயா. இனிவரும் மலன் மேல நோக்கமாக இருந்தான். அவன் நோக்கம் முழுவதுமாக அதுல தான் இருந்தது. எகிப்தில் உள்ள பொக்கிஷத்துல பெருசா நினைக்காம கிறிஸ்தியனியத்தை அவன் நிந்தையன் பெருசாகினான். அல்லேலூயா. அப்ப நான் இப்ப படுற பாடெல்லாம் ஏன் ஆண்டுக்காக, அல்லேலூயா, என்னுடைய கடவுளுக்காக நான் பட்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய கடவுள் என்னை ஒரு நாள் என்னுடைய சகோதரர்களை மீட்டெடுக்க அனுப்பார் என்று தெரிந்துதான் ஒரு நாள் எகிப்தினும் எபிரேயனும் சண்டை போடும் பொழுது அவன் என்ன செய்யறான், சண்டை போட்டு எகிப்தை எட்டி போடான் யாருக்கு தெரியாம, தன்னுடைய ஜனத்தை பாதுகாக்க. அதே மாதிரி எபிரேயர்கள் சண்டை போடும் பொழுது ஏன் நீங்க அண்ணன் தம்பி தானே, நீங்க ஒரே குடும்பம், ஏன் சண்டை என்று விளக்கு பிடிக்க போறான். அல்லேலூயா. அவனுக்கு அவங்க அம்மா அதை சொல்லி வளர்த்தாங்க, ஒரு சிறந்த தாயாக அவங்க அம்மா இருந்தாங்க. அல்லேலூயா. விசுவாசனாலே அவன் அதிர்ஷ்டமானவரை தரிசிக்கிறது போல உறுதியா இருந்து ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு போனான். அல்லேலூயா. அப்போ அந்த எபிரேய பிடிக்கும்பொழுது அவன் சொல்றான், நீ அந்த எகிப்தினை கொண்டு போட்ட போல எங்களையும் நீ கொண்டு போட்டு என்று சொல்லும் பொழுது அது நான் எபிரே என்று தெரிஞ்சிட்டு போல. அப்ப அரண்மனையில தெரிஞ்ச எனக்கு கொண்டு விடாங்க சொல்லிச்சு. என்னச்சுதான் அவன் உடனடியாக அந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு வனாந்தத்தை ஓடினான். அந்த வேளையிலே அவர் ஆண்டவரை பார்க்கினான். அதரிசனமான தேவன்
அவங்க அம்மா சொன்ன கடவுள் இதுதான். அப்ப நீ யார் என்று கேட்கும்பொழுது நான் தான் உன்னுடைய கடவுள், பிதாக்களுடைய கடவுள் என்று ஆண்டவர் தன்னை அவனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுகின்றார். அல்லேலூயா. நின்னிடம் பரிசுத்த பூமி அதை பாதரிச்சு கலர்ச்சி போடு என்று பேசும்பொழுது எல்லா திட்டத்தையும் அவங்க அம்மாட்ட பேசின அந்த திட்டத்தை எல்லாம் அப்பொழுதுதான் டைரக்டா ஆண்டவர் மோசையிடம் பேசினார். அப்பொழுது ஒரு விசுவாசத்துல அவன் முத பார்க்கணும் ஆண்டவர் பேசாரு. அவன் அதை அசடை செய்யல. சரியா அம்மாவோட சொன்ன எல்லா காரியம் இது கரெக்டு என்று அவன் அதிர்ஷ்டமான ஆண்டவரை கர்த்தரை தரிசித்தான். அதுல அவன் இருந்துச்சுன்னா உறுதியா இருந்தான். இல்லையா, நான் கண்டது கர்த்தர் தான், என் கர்த்தர் என்ற பேசினாரு. அப்ப என் ஜனங்கள் விடுவிக்க சொன்னார் என்று உடனடியாக ஆரோன்ட்ட போய் பேசுறான், ஜனங்கள்ட்ட போய் பேசுறான், உடனடியே கீழ்ப்படுகிறான். ஆனா முதல்ல ஆண்டோட்ட அவன் பலவாறு பேசினான். அவனுக்கு ஒரு பயம் இருந்தது. ஏனென்றால் எபிரேயர்கள் அவனை பேசினாங்க, அவனை நீ என்ன நேத்து அவனை கொண்ட மாதிரி என்னை கொண்டு வந்து பேசும்பொழுது என் சகோதரர்கள் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, எனக்கு திக்குவாய். அவனுக்குள்ள ஒரு பயம் இருந்தது. நான் வளர்ந்த அரண்மனை நான் எப்படி போக முடியும், நான் நடந்து வளர்ந்துக்கிட்டா அவங்க என்னை வளர்த்தவங்க தான் ஆனா அவங்க நான் எப்படி போய் பேச முடியும், அந்த அளவுக்கு அவங்க வாக்குல வல்லவங்க, எனக்கு அந்த அளவுக்கு இல்லையே என்று அவனுக்குள்ள ஒரு பயம் மட்டும் இருந்தது. அதையும் கத்த மாட்டினாள் இல்லையா. ஆனால் விசுவாசத்தை ஒருத்தன் இருந்தான். அதனால் கத்தனுடைய எல்லாவற்றையுமே மாற்றி போட்டு அவனை ஒரு தைரியமுள்ள தலைநாக்கு கத்தர் அவனை ஏற்படுத்தினாள் இல்லையா. ராஜன் கோபத்துக்கு பயப்படாம அந்த நாட்டுட்டு போயிட்டான், அந்த ஊர் விட்டு. பின்பதாக விசுவாசத்தினாலே முதற் பேரானவைகளை சங்கரிக்கிறவன் இஸ்ரவேலரை தொடாதபடிக்கு அவன் பஸ்காவையும் ரத்தம் பூசுதலாகிய நியமத்தையும் ஆசரித்தான். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், அந்த 10வது வாத கடைசி வாத தலைப்பிலே சங்காரம், அடிமையிலிருந்து ராஜா வர எல்லாருடைய மூத்த பிள்ளை இறந்து போயிரு என்று சொல்லும் பொழுது உன் வீட்டுல நீ யாரும் புறப்பட்டு போகக்கூடாது, பாதுகாத்துக்கொள். வீட்டுல உள்ள எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆட்டுக்குட்டி தெரிஞ்சுக்கொள். அந்த ஆட்டுக்குட்டிய தலையை வெட்டி அந்த ரத்தத்தை ஒன்று நிலைக்கால்களில் பூசு. அப்பொழுது சங்காரக்கன் வரும்பொழுது இது எபிரேயுடைய வீடு, ரத்தம் பூசப்படுக்கு என்று அவன் கடந்து போயிடும் என்று சொல்லி அவன் சொல்லும் பொழுது இப்பொழுது நம்ம இயேசுவா திடீர்னு அப்படி ரத்தத்தை பூசின யோசித்து பாருங்க இப்போ உள்ள காலகட்டப்படி. ஆனா அந்த நாள்ல இப்போ ஆண்டவர் எல்லாரோட பேசினார், ஆவியில பேசினார், தரிசனம் ஆகினார். ஆனா இந்த காலகட்டத்தில் இன்றைக்கும் ஆண்டரை நம்பாம ஆண்டவரெல்லாம் யாரும் பார்க்க முடியாது, பலவத்து பார்க்க முடியாது என்று சொல்லி பரிகாசிக்கும் ஒரு கூட்டம் நிறைய எழும்பியிருக்காங்க. நீங்க பரியாசக்காரர்கள், கடைசி காலத்திலே பரியாசக்காரங்க எழும்புவாங்க. வேதத்தின் வகுத்தவங்க அறியாதவங்க, உணராதவங்க, ஆனா தூஷிப்பாங்க. அதே போல பக்தி விஷயத்தை தரித்தவங்க, பக்தி மார்க்கத்தை அறிந்தவங்க சொல்லி கத்துற நான் பக்தியிலும் என்று சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு அதன் பலர் நினைச்சவங்க மறுதளிப்பாங்க. அப்படிப்பட்டவங்க அந்த கடைசி காலத்துல எழும்பியிருக்காங்க. ஆனா அந்த காலகட்டத்திலே அப்படிப்பட்ட எந்த நிச்சயம் இல்லாத நியாயப்பிரமாணம் கைகளில் கொடுக்கப்பட்டாரு, கர்த்தர் தான் கொடுத்தாரு. முதலாக மோசே பார்க்கின்றார். மோசைக்கு தான் சொல்லப்படுது. அல்லேலூயா. அது பிற்பாடு. ஆனா அதுக்கு முன்னாள் வரை அவங்க இப்படி ஒரு கடவுள் உண்டு, நம்மளை விடுவிப்பார், இவங்க நம்மளை குடமடுத்தாங்க, நமக்கு ஒரு சொந்த தேசம் உண்டு, இது நம்ம தேசம் இல்லை என்று மட்டும் அவனுக்கு சொல்லப்படுது. அல்லேலூயா. அவன் ஃபர்ஸ்ட் டைம் இயேசுவை பார்க்க அவன் ஆண்டவர்கிட்ட பேசினான், திருப்பி ஆண்டவர் பேசினார். அவன் ஒவ்வொரு வாதைகள் சொல்லி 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 பார்வோன் பயப்பட மாதிரி மோசேக்கு அந்த ஊரை வாதை நடக்கும் பொழுது விசுவாசம் பெருகுது. அல்லேலூயா. அப்ப கட்ட எங்கூட இருக்காரு, நான் சொல்றது கேட்காரு, செய்வார் என்று அவன் முதல்ல அனுப்பும்போது அவனுக்கு எவ்வளவு பயஞ்சோ அந்த அளவுக்கு பலங்க மடங்கு அவனுக்கு தைரியம் வந்தது. ஒவ்வொரு வாதையிலையும் கத்தருடைய ஓங்கி போய் கண்டு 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 அவன் மிரண்டு போய் அவன் அதிர்ந்து போய் எவ்வளவு பெரிய தெய்வனை நான் ஆராதிக்கணும், எவ்வளவு பெரிய கர்த்தர் கடவுள் நமக்கு இருக்காரு என்று சொல்லி அவனுக்குள்ள விசுவாசம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. அல்லேலூயா. அவனுடைய விசுவாசம் ரொம்ப ஊன்றப்படுகிறது, கட்டப்படுகிறது, உறுதியாக்கப்படுகிறது. அவன் உறுதியா இருந்து அவன் என்ன செய்யனா அவன் சொன்ன உடனடியாக அதே போல ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு எந்த எபிரேயும் வெளியே போயிடாத, நீங்க போனா உங்களுடைய ரத்த பலி உங்க தலைமையில உங்க வீட்டுல இருங்க. பார்வோன்ல இருந்து அடிமை முதல் எல்லாருடைய மூத்த பிள்ளையும் சாக போகுது. கத்த எல்லா வீட்லயும் மரணத்தை கொடுக்க போறேன் என்றார். நாம் யாரும் போகக்கூடாது. ஆகும் என்ன செய்யணும், நம்ம வீட்டுல இருந்து பஸ்காவை ஆசிரிக்க வேண்டாம். இல்லையா. இந்த கடைசி காலத்துல கத்த எப்படிப்பட்ட வாதைகளை கொடுப்பார். எப்படி அன்று எபிரேயர் வீடுகள் எல்லாம் அவங்க பஸ்கா பலிட்டு ஒரு பண்டிகை கொண்டாடினாங்களோ அதே வேளையில எகிப்தர் வீடுகளை மரண வழக்கு கேட்கப்படுது. அதே போல எகிப்தர் வீடுகளை மரண சங்காரம் கேட்கப்படும். ஆனால் எபிரேயர் வீடுல இஸ்ரேல் வீடுகளை என்ன செய்யும், ரட்சிப்பு பேசத்தான் உண்டாகும். அல்லேலூயா. இங்க கிருபையை கொடுப்பார், வல்லமையை கொடுப்பார், அபிஷேகத்தை கொடுப்பாரு. அல்லேலூயா. இங்க வரங்கள் கொடுப்பார், இங்க அற்புத அடையாளம் நடக்கும், சபைகள் பெருகும். இங்க ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் மறுபக்கத்துல கட்ட எகிப்தரை வாதிப்பார், சகல வாதிகள். அப்படிப்பட்ட காரியங்கள் இனி வரும் காலம் நடக்க போகிறது. நாம்
ஆயத்தம் இருப்போம். மோசையை போல விசுவாசத்துல கீழ்ப்படைஞ்சு ஆண்டு என்ன சொல்ல அதுக்கு கீழ்ப்படிங்க. பலத்துல என்ன வார்த்தை வருதோ, தூதன் வருதோ, வார்த்தை வேதத்துல இருந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்மோடு கூட மெல்லிய சத்தத்துல பேசுற முதல்ல அதை கீழ்ப்படியும் பொழுது நம்மளோட ஃப்ரெண்டை போல எல்லாவற்றையும் பேசுவாரு. நீ இங்க இங்க போகாத, இவங்களை பார்க்காத, யாரோட அவிசுவாச சத்தத்தை கத்த நம்மளுடைய காதுகளை கேட்காம மியூட் பண்ணுவார். இல்லையா, யார் பேச்ச நம்ம கேட்கணும் அவங்க தத்தை மட்டும் நம்ம காதுகள் கேட்கும். யாரை பார்க்கணும் அந்த நிலையில கண்கள் திறக்கப்படும். இல்லைன்னா கண்ணை கட்டுறாரு. இல்லையா, அப்படிப்பட்ட அனுபவத்தில் நம்ம நடக்கணும். ஒவ்வொரு நாளும் யாரோட பேசணும், எங்க செய்யணும், என்ன பேசணும், எந்த வழியை செய்யணும் என்று கற்றுக் கொடுப்பார். ஒரு சிறு பிள்ளை போல நம்மோடு பேசுவார். ஒரு சிநேகிதை போல அவரை நீங்க நெருங்க அவர் உள்ளத்துல எதையுமே மறைக்க மாட்டார். இல்லையா, எல்லா காரியங்களையும் கத்த நம்மோடு கூட வெளிப்படையாக பேசுவார். அதுக்கு கத்த தேடுவது மோசே போன்ற ஒரு உண்மையுள்ள, ஒரு விசுவாசமுள்ள, ஒரு உறுதியான பலவான், ஒரு உறுதியான தலைவன் தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். எப்படி மோசே அவங்க அம்மா சொல்லி வளர்த்தாலும் அவருக்குள்ள எகிப்தின் மேல போகல, எகிப்து பொக்கிஷத்து மேல நம்பிக்கை போகல, சந்தோஷம் போல. நான் இந்த அரண்மனையில நான் செல்லசுமா ஆளணும், நான் எவ்வளவு பெரிய இளவரசன், எனக்கு எவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்குது, நான் காலம் முழுவதுமாக நான் இங்க இருக்க வேண்டும் என்று ஒருவேளை மோச நினைத்தால் யார் என்ன செய்ய யோசித்து பாருங்க. ஆனா அந்த நாள்ல மோச அப்படி நினைக்கவில்லை. இது என்னுடைய இனம் அல்ல, என் இடம் அல்ல, என்னுடைய தலைமையில என் அதிகாரம் அல்ல. ஹல்லேலூயா. இது என்னுடைய தேவன் அல்ல, என்னுடைய தேவன் வேற. ஹல்லேலூயா. என் கர்த்தர் வேற, என் ஜனங்கள் வேற, என்னுடைய முறைமைகள் வேற. இந்த நான் அந்நிய தேவனை ஆராதிக்க கர்த்தரை அழைக்கவில்லை, நான் எபிரேயர் தேவனை யெகோவாவை ஆராதிக்க கர்த்தரின் ஆராதிக்க நினைப்பிருந்தேன் என்று அவருக்குள்ள ஒரு நிச்சயம் அன்று இருந்தது. ஹல்லேலூயா. அடிமைத்தனத்தில் உள்ள தன்னுடைய உடன் உள்ள சகோதரர்கள் தன் இனம் அழியும் போது, ஐயோ என் ஜனம் சாகினது, அதை நான் எப்படி பார்ப்பேன், என் கண்ணால் ஏன் ஜனத்துக்கு வருகின்ற அழிவு நான் எப்படி பார்ப்பேன் என்று கதறுகிறது தான் ஒரு நல்ல தலைவனுடைய அழுகுகள். இல்லையா, ஒரு நல்ல ஆவிக்க தலைவன் என்றால் அவனுக்குள்ள உலகம் அழிகிறது, ஜனங்கள் அழிகின்றார்களே, ஐயோ வாத வருகிறது, ஐயோ அழிவு வருகிறது என்று நினைச்சாங்க, கலங்குவாங்க. அல்லேலூயா. நான் இன்னைக்கு டிவியில நியூஸ்ல டெய்லி பார்க்கும் நிலநடுக்கங்கள், மொராக்கோல நிலநடுக்கம் பயங்கரமாச்சு, லிபியா வெள்ளம், எல்லா இடத்துலயும் இப்படிப்பட்ட அழிவுகள் நம்ம கேட்கிறோம். ஆனா என்ன செய்யணும், அதை பார்த்து கடந்து போக கூடாது. ஒரு நல்ல ஆவிக்குரிய உள்ளம் கொண்ட ரட்சிக்கப்பட்ட உண்மையான ஒரு ரட்சிப்பு உங்களுக்கு இருந்தால் நீங்க அந்த நியூஸை பார்த்து கலங்குவீங்க, உடனே ஜெபிப்பீங்க, எசப்பா இறக்கம் செய்யுங்க, எசப்பா அதை அர்ப்பணம் செய்யுங்க, நீங்க விடுதலை செய்யுங்க. அல்லேலூயா. நீங்க ஒரு ஆவிக்குரிய தலைவன் என்றால் கத்த உங்களுக்குள்ள அந்த சுபாவம் காணப்பட மோசைக்குள்ள இருந்த விசுவாசம், மோசைக்குள்ள இருந்த உறுதி, என் ஜனங்களை நான் விடுவிக்க வேண்டும் அல்லேலூயா என்று ஒரு உறுதி இருந்த ஒரு விசுவாசம் இருந்தது. அதே போல நமக்குள்ளும் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவன் என்ன செஞ்சான், கட்ட சொன்ன மாதிரி ஆட்டை எடுக்க கொல்றான், அந்த ரத்தத்தை பூசுறான். ஹல்லேலூயா. அதே போல சங்காரக்கன் வரும்போது எபிரேய வீடுகள்ல மரணம் வராதபடி அவன் ஒரு நல்ல தன்னிலிருந்து பாதுகாத்தான், ஜனங்களையும் பாதுகாத்தான். ஹல்லேலூயா. விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்து மதில்கள் 7 நாள் சுற்றிடப்பட்டு விழுந்து போனது. ஹல்லேலூயா. அதே போல விசுவாசத்தினாலே அவங்க என்ன செஞ்சாங்க, பஸ்காவை ஆசரிச்சாங்க. 29 வசனம், அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போது போல கடந்து போனார்கள். எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள். அல்லேலூயா. இங்கு பவுல் வேகமாக பேசினார். அவங்க அந்த 10 வாதை கொடுத்து கடைசியாக மூத்த பிள்ளை இறந்து போனது உடனடியாக பயம் வந்துட்டு, ஒவ்வொரு வாதி வரும்பொழுது அவனுக்கு பயம் வரும். நம்ம கர்த்தரை பார்த்து அவன் பயப்படுவான். நம்முடைய எகிப்து எல்லா தெய்வத்தை காட்டிலும் இவர் மிகப்பெரிய வல்லமை உள்ளவர் போல என்று சொல்லி பயம் வரும். ஆனாலும் ஒரு துணிகரம் வந்துடும், எப்படி நம்ம விடலாம், நம்ம இந்த தெய்வத்தை எப்படி நம்ம விடலாம், நம்ம மோதி பார்க்கண்டு கர்த்தர் அவனை அழிக்க சித்தமானார். பார்வோனை முழுதுமாக அழிக்க சித்தமாகி திரும்ப திரும்ப அவனுடைய மனதை கர்த்தரே கடினப்பட்டான். நீங்க வேத வாசி தெரியும், ஒவ்வொரு அந்த வாதிகளையும் கர்த்தர் பார்வோனை கடினப்பட்டார். அல்லேலூயா. அந்த நேரத்துல மோசே நல்ல ஒரு தன்னை உருவாக விசுவாசத்துல பலப்பட காட்ட அவனுக்கு கிருபை செய்தார். அல்லேலூயா. பார்வோனுடைய கடினமே அவனுக்கு ஒரு நல்ல விசுவாசம் கொடுத்தது. அதே போல அவங்க தலைப்பிள்ளை சங்காரம் முடிந்து அன்று இரவே அவங்க புறப்படுறாங்க. பஸ்கா அந்த பலியோட மறுநாள் சாயந்திரம் வரை யாரும் விட்டுக்கூடாது. எல்லாருமே அன்னைக்கு அந்த புளிச்ச கீரையை புளிக்கிறதுக்குலாம் சாப்பிடணும், பச்சையான கீரை சாப்பிடணும், காலில் செருப்பு போட்டு கையில தட்டி வச்சுட்டு நீங்க அவசரமா வேகமா சாப்பிடணும்னு சொல்லிக்கொண்டு அவங்க கிளம்புறாங்க. அதே போல அவங்க
அவங்க மோசேக்குள்ள இருந்த அந்த விசுவாசம் அவங்களோட செஞ்சனால அன்றைக்கு சிவந்த சமுத்திரம் ரெண்டாகப்பட்டது. பூமியில எங்குமே நடக்காத மிகப்பெரிய ஒரு அதிசயம் அன்று நடந்தது. இன்று வரை அப்படிப்பட்ட அற்புதம் நடக்கவே இல்லை. ஹல்லேலூயா. யோர்தான் தண்ணீர் இருந்தது, ஆனால் சிவந்த சமுத்திரம் ரெண்டாகப்பட்டது. அந்த தண்ணீர் எல்லாம் ஒரு செவர் மாதிரி நின்றது. அல்லேலூயா. தண்ணி கடையில பாசி, அந்த மீன்கள் எல்லாமே எதுவுமே இல்லாம ஒரு வெட்டாந்தர உலர்ந்த தர ட்ரை லேண்டு, சாதாரண ஒரு தரையில் நடக்கிற மாதிரி என்ன சொன்னாங்க, அந்த ஜனங்கள் நடந்து போனாங்க. அல்லேலூயா. இப்பொழுது உள்ள டெக்னிக்கல் படி நீங்க நிறைய நாடுகளில் பார்த்துருப்பீங்க, அண்டர் கிரவுண்ட் வேல்டு உண்டு. தண்ணீருக்குள்ள போகலாம், பார்க்கலாம், மீன் பார்க்கலாம், நம்ம வெளியில பார்க்கலாம், எல்லா ஃபெசிலிட்டிஸ் இப்ப இருக்குது. ஆனா எந்த உபகரணங்கள், எந்த விஞ்ஞான உபகரணங்கள் இல்லாத அந்த காலத்திலே கட்ட தன்னுடைய வல்லமையினால் கீழ்காட்டல் அந்த என்ன செஞ்சாரா, அவர் தண்ணீரை ஜலம் போல் மதில் போல் நிற்க செய்தார். அல்லேலூயா. அப்படி ஒரு அதிசயம் பூமியில எங்கேயுமே நடக்கவே இல்லை. தண்ணீரை யாராலும் அடக்க முடியாது. அல்லேலூயா. ஒரு தண்ணியை நீ நின்று சுவரமாறு என்று அந்த தண்ணீரோடு பேசினார். அல்லேலூயா. தண்ணீருக்கு கட்டையிட்டார். எப்படி ஆண்டிருந்த பூமியில் வாழ்ந்த நாட்கள்ல புயல் காற்றில் வந்த பொழுது கிரியாதே அமைதலாயிரு என்று சொல்லி ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். அதே போல அந்த தண்ணீரை பார்த்து பேசினார். நீ என் ஜனத்துக்கு மதிலாயிரு, என் ஜனத்தை நீ அழைக்க கூடாது, நான் உன்னை எப்ப அழைக்க நீ வா என்று சொல்லுவேன், அப்பா நீ வர வேண்டும் என்று சொல்லி என் தாசனை மோசேக்கு நீ கேள்வி என்று சொல்லும் போது மோசேக்கு விசுவாசம் இருந்தது. என் பேச்சை கத்த கேட்பாரு, நான் கோலினா கத்த எனக்கு கிரியை செய்வார். அல்லேலூயா. நான் கத்த அழைக்கப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய பிள்ளை. அல்லேலூயா. நமக்குள்ள அப்படிப்பட்ட அத்தாரிட்டி ஒரு வேணும். நான் ஏன் ஆணுடைய பிள்ளை, நான் நீதிமான், நான் என்றுமே அசைக்கப்படுவது இல்லை. ஹல்லேலூயா. என் ஜெபத்தை கத்த கேட்பார், என் ஜெபத்தை கத்த தள்ள மாட்டார். ஹல்லேலூயா. என் ஜெபத்துக்கு பதில் தருவார். என் ஜெபத்தை கேட்டு கத்த தேசத்துல பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. நான் விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். விசுவாசம் எல்லாம் ஜெபிப்பது காத்துல அடிக்கிற கடல் அலை மாதிரி இருக்கணும், நுரத்தள்ளிய கடல் போல. விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். அவன் நீங்க விசுவாசமெல்லாம் ஜெபித்தாதான் அந்த ஜெபம் என்ன செய்யும், விசுவாசம் ஜெபம் பண்ணியாலே ரட்சிக்கும். அல்லேலூயா. விசுவாசத்தோடு மோசே செய்தார். 10 வாதைகள் செய்ய மோசேக்கு முதல்ல மனசுல தைரியம் வேணும், அதுக்கு விசுவாசம் வேணும். அந்த விசுவாச கிரியை செய்தா அன்றைக்கு 10 காரியத்தை 10 வாதைகளை கத்த செய்ய கிருபை செய்தார். அல்லேலூயா. மோசே கத்த பயன்பட்டார். ஒரு பக்கம் ஆபிரகாம் எப்படி விசுவாசம் தகப்பன், அதே போல மோசே விசுவாச வீரனாக இருந்தார். அல்லேலூயா. கத்த அவரை கொண்டு பல காரியங்களை செய்த கடைசியாக சிவந்த சமுத்திரத்தை 2ஆக பிளந்தார். அல்லேலூயா. பிளந்து அந்த ஜனம் எகிப்தியருக்கு அழிவாய் மாறினது. ஆனால் எபிரேயர்களுக்கு, இஸ்ரவேலுக்கு அது மதிலாய் நின்றது. அவங்க எல்லாமே கடைசி சொட்டிலிருந்து ஒரு ஆள் கரையேறு வர கத்த பொறுமை இருந்தார். அவங்க எல்லாருமே கரையேறி முடித்த பிற்பாடு எந்த அலை, எந்த தண்ணீர் அவங்களுக்கு செவர் மாதிரி நின்னது, அந்த சுவரை பாய்ந்து எல்லா எகிப்தரை மூழ்கத்து போட்டது. ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட ஆண்டு அவர் பிள்ளைகளை ஆசிரிக்கிறத இன்றைக்கு சில துன்மக்கள் அனுபவிக்கலாம். அவங்க தனக்கு தான் கிடைச்சது என்று சொல்லி அவங்க ஆண்டுடைய பிள்ளைங்களை குடும்பப்படுத்தலாம், சித்திரப்படுத்தலாம். ஆனா நாள் ஒன்று வரும். ஹல்லேலூயா. கர்த்தர் அவர்களை மூழ்கட்டு போடுறார். ஹல்லேலூயா. சிவந்த சமுத்திர அடியிலே மறுநாள் காலையில் எல்லாருமே செத்து போயிட்டாங்க. மிகப்பெரிய சாம்ராஜ்யம் எகிப்து அன்றைக்கு அழிந்தது. அது வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இருக்கு. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட இப்பொழுது உள்ள அமெரிக்கா போல அன்றைக்கு முழுவதுமாக அது அழிக்கப்படுது. அத்தனை ராணுவங்களும் மொத்தமா அன்றைக்கு அவங்க இறங்கி கடலுக்குள்ள இறங்கிட்டாங்க. அதுதான் கட்ட செய்த மிகப்பெரிய செயல். ஹல்லேலூயா. கடைசியாக அந்த மிகப்பெரிய உலகத்தையும் மிகப்பெரிய ராணுவத்தை வச்ச அந்த எகிப்து அன்றைக்கு ஒண்ணுமில்லாம மொத்த ஆண்கள் இறந்து போயிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அவலம் அன்றைக்கு எப்படி மூத்த தலைப்புல இறந்தது, அதே போல அந்த குடும்பத்துல எல்லா ஆண்களும் அவங்க கவர்மெண்ட் வேலை பார்த்த அத்தனை பேர்களும் அன்றைக்கு இறந்து போனாங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ரட்சிப்பை கட்டையிட்டு இஸ்ரேலுக்கு கத்த செய்தார். ஹல்லேலூயா. அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். நாமும் மோசே போல விசுவாசிப்போம். மோசே போல நாம் எலும்பும் முறை நின்று கத்தருக்கென்று பெரிய காரியங்களை செய்வோம். நீங்க விசுவாசத்தோடு முன் வரும்போது ஆண்டவரை என்ன நிரப்புங்க, என்ன பயன்படுத்துங்க. அப்பா, என்னுடைய இந்திய தேசம் பாழாகுது. என் இந்திய தேசம் இன்றைக்கு பல காரியத்தினால அப்பா, பல வேலையினால பல காரியத்துல இன்னைக்கு அது சீரழிந்து கொண்டிருக்குது. பாவம் ஒரு பக்கம், சாபம் ஒரு பக்கம். தகப்பன என்ன அனுப்புங்க தேசத்துக்கு, மோசே போல் என்ன பயன்படுங்க. யார் அவரை போல மோசே போல ஒப்புக்கட்டு ஜெபிக்குங்களோ அந்த பிள்ளைங்க மேல இந்த நாள்ல ஒரு விசேஷ கிருபை இறங்கி வர போகுது. கத்த உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். நான் உன்னோடு கூட என்ன செய்யும் காரியம் அது மிகவும் பயங்கரமா இருக்கும்.
அல்லேலூயா. யார் உங்களை பகைச்சாங்களோ, உங்களை வெறுத்தாங்களோ, உங்களை தூஷித்தாங்களோ, உங்களை நிந்தித்தாங்களோ, உங்களை ஒன்றுமில்லாத சொன்னாங்களோ, அவங்க கண்கள் பார்க்கும். உங்களை கூட உள்ள ஜனங்கள் அந்த 10 வாத செய்யும் பொழுது, முதலாவது மோசையை கத்த அனுப்பும் பொழுது, மோசை நேரே போய் ஜனங்கிட்ட பேசும் பொழுது அவங்கெல்லாம் அவன் ஏத்துக்கல. நாங்க நல்லா இருக்கணும், பிடிக்கலையா, நீ இப்படி சும்மா எங்க வேலையை கெடுக்கன்னு சொல்லி ஏசினாங்க. பாருன்னு என்ன செஞ்சா அவங்களுடைய அந்த செங்கலை கொடுக்காம ரொம்ப குடமுடுத்தி அவங்களை இன்னும் அவங்க வேலையை கடினமாக்கணும்னு மோசை மேல ரொம்ப கல்லறி போனாங்க. ஆனா அந்த ஜனங்கள் என்ன சொன்னாங்க, கடைசியாக இந்த வாதைகள்லாம் பார்க்கும் பொழுது மோசையின் மேல விசுவாசம் வச்சாங்க. மோசையின் மேல ஒரு பயம் வந்தது அவங்களுக்கு. அல்லேலூயா. செங்கடல் கவிழும் போது, செங்கடல முழுக்கும் போது ஒவ்வொரு வாதையிலையும் மோசைகளை விசுவாசம் பெருகிச்சு. அதே போல அந்த ஜனங்களுக்கு மோசை மேல ஒரு மதிப்பு மரியாதை வந்தது, ஒரு பயம் வந்தது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட கர்த்தர் காரியம் செய்யும்போது உங்களை யாரு நிந்திச்சாங்க, தூச்சாங்க, கர்த்தர் அவங்க கண்ணுக்கு முன்பாக இன்று நான் அவள் கண்களுக்கு முன்பாக கொண்டினான் மேன்மைப்பட்டேன் என்று யோசோடு பேசினார். இல்லையா? அதே கூட இன்னைக்கு ஜீவிக்கணும். மருத்துவ கடலை நான் ஆராதிக்கல, உயிரோடு உள்ளார். இல்லையா? ஜீவன் உள்ளார். உங்களையும் அப்படிப்பட்ட காத்தை செய்ப்பார். உங்களை கொண்டு உங்களை யார் பேசுறாங்க அவங்களே உங்களை பாராட்டுவாங்க. அலையிலியா. அப்படிப்பட்ட அதிசய கத்தை செய்வார். நாம் விசுவாசிவோம். அலையிலியா. காட் பிளஸ் யூ. ஜீவிப்போமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா பிதாவை உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மோசையின் வாழ்க்கையில் அப்பா கற்றுக்கொள்ள நீர் கொடுத்த நல்ல கிருபைக்காய் ஸ்தோத்திரம். அனித்தியமான பாவ சந்தோஷத்தை அனுபவிப்பதை பார்க்கலாம், தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதே மோசே தெரிந்து கொண்டான் என்றது போல அப்பா நாங்களும் கூட நாங்கள் சுயநலமாய் வாழாமல் அப்பா உமக்காக பாடுகளை சகிக்க, உம்மோடு கூட பாடுகளை சகித்து உம்மோடு கூட ஆளுகை செய்ய ஒவ்வொருவரு கிருபை கொடுங்கப்பா. அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்க, திறப்புல நிற்க எங்களை பலப்படுத்துங்க. சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறதே. நாளில் யார் யார் சோர்ந்து போயிருக்கிறாங்களோ ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க. எல்லா பலவீனங்கள் மாறி போட்டும், சரீரத்துல நல்ல ஆரோக்கியம் உண்டாகட்டும், எலும்புகள்ல பலன் உண்டாகட்டும், நரம்புகள்ல பலன் உண்டாகட்டும், கண்கள்ல பலன் உண்டாகட்டும், கைகள்ல பலன் உண்டாகட்டும். அசைக்க முடியாத பகுதியில அப்பா வல்லமை இறங்கட்டும், ஜீவன் இறங்கட்டும், கிறிஸ்துவின் ஜீவன் இறங்கட்டும். மரித்து போயிருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளுக்குள்ள கிறிஸ்துவின் ஜீவன் இறங்கட்டும். உயிர் திறந்த வல்லமை பாயட்டும். இப்பொழுது எல்லாம் புதுசாகட்டும், நரம்புகள் எல்லாம் புதுசாகட்டும், கழுத்து வலிகள் எல்லாம் மாறி போட்டும், குறுக்கு வலிகள் எல்லாம் மாறி போட்டு எல்லாம் புதுசாகட்டும். அப்பா ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கொடா கொடிய பெருகட்டும். எல்லா மகிமையுமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.